கொத்தனார் வேலை செய்கிறேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஆவடியில் இருக்கேன். நான் வீசிங் ப்ராப்ளமால் ஒரு 30 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீசிங் வந்துச்சுன்னா தூக்கமே இருக்காது. 10 நிமிஷம் படுப்பாப்புல, ஏந்திருப்பாப்புல, அப்புறம் ஏஞ்சி போயிட்டு வருவாப்புல. ஒரு 1/2 hour கூட படுக்க முடியாது அவரால். அந்த அளவுக்கு ஒரு உடம்பு ரொம்ப வீக்காக இருந்துச்சு அவருக்கு. இந்த வீசிங் பிரச்சனை வெயில் காலம்னாலும் வரும், மழை காலம்னாலும் வரும். பனி காலத்தில் இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் எப்பவுமே சுடு தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கணும். அவ்வளோ கஷ்டப்படுவேன். மனசளவில் ரொம்ப அதிகமாக இருக்கிறத விட செத்துடலாம், எதுக்கு இந்த கடவுள் இப்படி என்ன வச்சிருக்கிறாருன்னு கூட சொல்லியிருக்கிறாப்புல. அந்த அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. புளிச்சான பொருள் எது சாப்பிட்டாலும் எனக்கு ஒத்துக்காது. ப்ளஸ் நான் காரமாக சாப்பிட்டாலும் எனக்கு ஒத்துக்காது. அதுவும் ரொம்ப எனக்கு ரெண்டுமே வீசிங் ரொம்ப கடுமையாக இருக்கும். ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீசிங் பிரச்சனை ரொம்ப அதிகமாகி போச்சு. படுத்த படுக்கை ஆகிட்டேன். என்னால் எழுந்திரிச்சு நடக்க முடியல. கை கால் விழுந்து போகிற மாதிரி ஆகிப்போச்சு. யாருன்னாலும் என் ஒய்ஃபோட துணையில் தான் நான் என்னை பாத்ரூம் கூப்பிட்டு போகணும். பாத்ரூம் வீட்டுக்கு கூப்பிட்டு உள்ளே விடணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை செய்யணும்னாலும் அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்களும் வேலைக்கு போகிறதுனால என்னை கவனிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வாய் பேசல, கையெல்லாம் ஒரு மாதிரி கோணையாக இழுக்க ஆரம்பிச்சிருச்சு, வாயும் கொளர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப பிபியும் ஓவர் ஆயிடுச்சு. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் 2025 மே மாதம் சென்னை தீவுத்திடலில் அவங்க நான் மீட்டிங் நடத்துகிறாங்க கேள்விப்பட்டு நான் முதல் நாளே போயிட்டேன். ஜப வேலையில் என்ன பண்ணாங்க, மோகன் என்ன ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ப்ரேயர் பண்ணும்போது யார் உடம்புல வேதனையாக இருக்கிறவங்களோ நீங்கள் விடுதலை கிடைக்க போகிற நீங்கள் வரலாம் முன்னாடி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது நான் என்ன பண்ணேன், நம்மளுக்கு ஒரு சுகம் வேணும் அப்படின்றதுக்காக நல்லா அழுது ஜவம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஜவம் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே ஒரு ப்ரெசன்ஸ் இறங்கிச்சு. இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக ஆயிடுச்சு. எனக்குள்ளே ஒரு வலியே தெரியல, கழுத்து வலி தெரியல, வாய் குளறல் தெரியல, அதுக்கப்புறம் கால் வலி தெரியல, வீசிங் ப்ராப்ளம் தெரியல உடனே அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மைண்டு ஃப்ரீ ஆகிடுச்சு, தெளிவாகிடுச்சு. மைண்டு தெளிவான உடனே எசப்பா உங்களுக்கு நன்றி ஆண்டவரே அப்படின்னு நான் சொல்கிறேன். மீட்டிங் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா என்னையே நான் சோதிச்சு பார்த்தேன். சோதிச்சு பார்க்கும்போது வீசிங் ப்ராப்ளம் நான் சுத்தமாக வரவே இல்லை. நல்லா காற்று நல்லா மூச்சு விட முடிஞ்சிச்சு. கை காலெலாம் நல்லா ஆட்டி பார்த்தேன். ஆட்டி பார்த்த உடனே நல்லா நடக்க முடிஞ்சிச்சு. இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா தூங்கின உடனே நல்ல தூக்கம் வந்துச்சு. காலைல வரைக்கும் நான் ஏந்திரிக்க முடியல. காலைல நிம்மதியாக தூங்கி ஏந்திரிச்சேன். மீட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு, நல்லா நடக்கிறாரு, நல்லா பேசுகிறாரு, ஒரு ஆக்டிவாக இருக்கிறாரு. எந்த ஒரு இதுவும் இல்லை, மாதிரி கிடையாது. இப்போ நல்லா இருக்கிறாரு. இப்போ நான் நல்லா இருக்கேன். என்னோடய வேலையை நான் நல்லா செஞ்சுக்கிறேன். மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் எனக்கு வீசிங் பிரச்சனை வரல. என்னோட 30 வருஷ வீசிங் பிரச்சனை பரிபூர்ண சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.